ஏய் இங்க பாருங்க, நேச்சர் ப்ராஜெக்ட்டுக்கு நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு. ஒரு சின்ன எலுமிச்சை செடி கீத்து. மிஸ்ஸுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிக்கும். கீத்து மிஸ் சொன்னாங்க காட்டுல இருந்து சுவாரஸ்யமான பொருட்களை எடுத்துட்டு வர சொல்லி. எந்த மாதிரின்னா இந்த மஷ்ரூம் மாதிரி. இது எனக்கு காட்டுக்கு உள்ள இருந்து கிடைச்சது. இந்த கூழாங்கல் எனக்கு காட்டுல கிடைச்சது. இங்க பாத்தியா, இது வானவில் மாதிரி மின்னுது. இந்த பூவெல்லாம் மூந்து பாரு. இது எனக்கு என் வீட்டு பின்னாடி இருக்கிற காட்டுல இருந்து கிடைச்சது. அண்ட் இந்த கோனை நானே பண்ணேன். ஆனா எலுமிச்சை செடியும் பயனுள்ளது. அப்ப எங்க எல்லாருக்கும் எலுமிச்சை ஜூஸ் போடுறியா? ஆனா இதுல ஒரு எலுமிச்சம் கூட இல்லையே. ஆனா கீதா மிஸ் சொல்லி இருந்தாங்க. சூ மந்திரகாளி சூ, விக்லி விக்லி ஊ. கீது மிஸ்க்கு என் மந்திர தொப்பி ரொம்ப பிடிச்சிடும். ஆனா உன்னோடைய பழமே இல்லாத சின்ன செடியை விட